வீக்லி வெஜிடபிள் ஷாப்பிங் போறதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரிட்ஜ் கம்ப்ளீட்டா கிளியர் பண்ணிட்டு தான் போவேன். ஸோ லாஸ்ட் வீக் வீட்ல எல்லாருக்கும் ஃபீவர், கோல்ட் அப்படி இருந்தனால நான் வந்து ரொம்ப நீட்டா ஃப்ரிட்ஜ வந்து மெயின்டெயின் பண்ண முடியல. பாக்ஸ்ல எல்லாமே அப்படியே போட்டுட்டேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே டிஷ்யூஸ் எதுவுமே போடல. ஸோ இன்னைக்கு வந்து ஃபுல்லா கிளியர் பண்ணி முடிச்சா தான் நம்ம போய் ஃப்ரெஷ்ஷா வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ண முடியும். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். எடுத்துட்டு ஒரு ட்ரை கிளாத் வச்சு, உள்ள இருந்த அந்த குப்பை, டஸ்ட் அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு, அதுக்கப்புறமா ஒரு டிஷ்யூல வந்து வினிகர் சொல்யூஷன் போட்டுட்டு, ஃபுல்லா வந்து வைப் பண்ணி விட்டுட்டேன். நான் நெனச்ச அளவுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் ரொம்ப மெஸ்ஸியா இல்ல. ஸோ நான் வந்து குயிக்காவே வந்து ஃப்ரிட்ஜ் கிளீனிங் முடிச்சுட்டேன். கொஞ்சம் கிராசரி கண்டெய்னர்ஸ் எல்லாமே வந்து டிஷ்வாஷர்ல லோட் பண்ணி வச்சிருந்தேன். அது கூடவே வந்து ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர்ஸ் எல்லாம் போட்டுட்டேன். ஸோ அது வந்து நல்லா அ வாஷ் பண்ணி, ட்ரை பண்ணி வந்துரும். ஸோ கிளீனிங்க்கு அப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து இப்படி தான் இருக்கு. நெறைய ஸ்பேஸ் இருக்கு. ஃப்ரூட் பாஸ்கெட் வந்து ஃபுல்லாவே எம்ப்டி. ஸோ வெஜிடபிள் பாஸ்கெட்ல வந்து கொஞ்சம் இருந்தத வந்துட்டு ஜிப் லாக்ல போட்டு ஸ்டோர் பண்ணியாச்சு.